ஓகே, ஸ்கிரீன் ஷேர் பண்றேன், தெரியுதான்னு சொல்லுங்க. வாய்ஸ் கிளியரா இருக்கா? கிளியரா இருக்கு மாதா, கிளியரா இருக்கு. ஜெய ராதா மாதவா ஜெய பிஹாரி ஜெய ராதா மாதவா ஜெய குஞ்ச பிஹாரி ஜெய கோபி ஜனவல்லபா गिरिवरधारी जय गोपी जनवल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरा वनचारी यमुनतीरा वनचारी जय राधा माधवा जय कुंज बिहारी हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा। ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत् नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवया भगवते उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी कृष्णाय वासुदेवाय देवकी नन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। हरे कृष्ण। இன்னைக்கு நாம முதல் ஸ்கந்தம் 9வது அத்தியாயம் 26வது ஸ்லோகம் பார்க்கிறோம். ஸோ இந்த அத்தியாயம் முழுவதும் பீஷ்ம தேவர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் முன்னிலையில் எப்படி தன்னுடைய உடலை நீத்தார் அப்படின்றதுதான் இந்த அத்தியாயத்தோட தாத்பரியம். ஸோ இந்த அத்தியாயத்துல 26வது ஸ்லோகம் பார்க்கலாம். எல்லாரும் அன்மியூட் பண்ணிக்கோங்க. என்ன மாதாஜி? பீஷ்ம தேவர் ஸ்ரீ கிருஷ்ணரின் முன்னிலையில் இந்த உடலை நீக்கிறது. தேங்க் யூ, சாரி. ஓகே மாதாஜி. சோ இங்க நம்ம எல்லாரும் அன்மியூட் பண்ணிக்கோங்க, கூட சேர்ந்து சொல்லுங்க. புருஷ ஸ்வ பாவ விஹிதான் யதா வர்ணம் யதாஶ்ரமம் வைராக்ய ராகோபாதித்யாம் ஆம்னோதோபய. அது லக்ஷணான் அப்படின்னு படிக்கணும். லக்ஷணான். ஓகே. புருஷஸ்வபாவ விஹிதான் யதா வர்ணம் யதாஶ்ரமம் வைராக்ய ராகோபாதித்யாம்
आम्नातोपयलक्षणान् पुरुषस्वभावविहितान् यथा वर्णं यथाश्रमं वैराग्यरागोपादिभ्याम् आम्नातोपयलक्षणान् पुरुषस्वभावविहितान् यथा वर्णं यथाश्रमं वैराग्यरागोपादिभ्याम् आम्नातोपयलक्षणान् யாராவது ஒரு மாதாஜி வாசிங்க ஒருத்தர். पुरुषस्वभावविहितान् यदा वर्णं यदा श्रमं वैराग्यरागोपादिभ्याम् आम्नादोभयलक्षणान्. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி யாராவது ஒருத்தர் வாசிங்க. மாதாஜி நான் வாசிக்கிறேன். पुरुषस्वभावविहितान् यदा वर्णं यदा श्रमं वैराग्यरागोपादिभ्याम् आम्नादोभयलक्षणान्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ண பிரபு. மாதாஜி யாராவது ஒருத்தர் வேர்ட் டு வேர்ட் மீனிங் வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மனிதன் அவனது சுபாவத்தினால் விகிதான் நியமிக்கப்பட்ட யதா ஏற்ப வர்ணம் சமூக பிரிவுகளுக்கும் யதா ஏற்ப ஆசிரமம் ஆன்மீக பிரிவுகளுக்கும் வைராகிய துறவு ராக பற்று உபாதித்யாம் அத்தகைய அந்தஸ்துகளில் ஆம்நாத ஒழுங்காக உபய இரு லக்ஷணான் அறிகுறிகள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி யாராவது ஒருத்தர் மொழிபெயர்ப்பு வாசிங்க. மொழிபெயர்ப்பு மற்றும் பொருளுரை வழங்கியவர் தெய்வ திரு ஆசா பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதர். பிரபுஜி யாராவது வாசிங்க மொழிபெயர்ப்பு. யுதிஷ்டிர மகாராஜரின் கேள்விகளுக்கு பீஷ்மதேவர் முதலில் தனி மனிதனின் தகுதிக்கேற்ப சமூக மற்றும் ஆன்மீக பிரிவுகளுக்கான தரங்களை விளக்கினார். பிறகு அவர் துறவினால் பௌதீக பந்தத்திலிருந்து விடுபடுவதையும் பற்றினால் பௌதீக பந்தத்தில் சிக்கிக் கொள்வதையும் பற்றி தெளிவாக விளக்கினார். ஹரே கிருஷ்ண. மாதாஜி யாராவது ஒருத்தர் வாசிங்க பொருளுரை. யுதிஷ்ட மகாராஜனின் தனி மனிதனின் தகுதிகளுக்கேற்ப சமூக மற்றும் ஆன்மீக பிரிவுகளின் தரங்களை விளக்கினார். பிறகு அவர் துறவினால் பௌதீக மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பொருளுரை நான் சொன்னேன். கலாவதி மாதாஜி வாசிங்க, அப்புறமா நீங்க வாசிங்க. நிறைய இருக்கு பொருளுரை. வாசிங்க கலாவதி மாதாஜி. 4 சமூக பிரிவுகள் மற்றும் 4 ஆன்மீக பிரிவுகளை பற்றிய கருத்து தனி மனிதனின் தெய்வீக குணங்களை அதிகரிப்பதற்காக ஏறக்குறைய எல்லா புராணங்களுமே ஏற்படுத்தப்பட்டதாகும். பகவத்கீதை 4.13 இதனால் மனிதன் அவனது ஆன்மீக சொரூபத்தை படிப்படியாக உணர்ந்து கொள்வதுடன் அதற்கேற்றவாறு செயல்பட்டு பௌதீக பந்தத்திலிருந்தும் அவனால் விடுபட முடியும். ஏறக்குறைய எல்லா புராணங்களுமே இவ்விஷயத்தை இப்படித்தான் விளக்கி இருக்கின்றன. அதே போலவே மகாபாரதத்தில் உள்ள சாந்தி பர்வத்தின் 16ஆம் அத்தியாயத்திலிருந்து இவ்விஷயம் பீஷ்மதேவரால் மிகவும் தெளிவாக விளக்கப்பட்டு உள்ளது. நாகரீகம் அடைந்த மனிதன் மனித வாழ்வை வெற்றிகரமாக முடித்துக் கொள்வதற்குரிய பயிற்சியை பெறுவதற்காகவே வர்ணாசிரம தர்மம் நியமிக்கப்பட்டு உள்ளது. உண்ணுதல், உறங்குதல், தற்காத்து கொள்ளுதல் மற்றும் இனவிருத்தி செய்தல் ஆகிய காரியங்களில் மட்டும் ஈடுபட்டுள்ள தாழ்ந்த மிருகங்களின் வாழ்விலிருந்து தன்னுணர்வை பெறும் வாழ்வு வேறுபட்டதாகும். மனிதனுக்கு 9 தகுதிகள் தேவை என்று பீஷ்மதேவர் அறிவுறுத்துகிறார். அவை 1. கோபப்படாதிருத்தல், 2.
பொய் சொல்லாமை. 3 செல்வத்தை சமமாக விநியோகித்தல். 4 மன்னித்தல். 5 சட்டபூர்வமான மனைவியால் மட்டுமே குழந்தை பெறுதல். 6 மன தூய்மையுடனும் உடல் ஆரோக்கியத்துடனும் இருத்தல். 7 யாருடனும் விரோதம் கொள்ளாதிருத்தல். 8 எளிமையாக இருத்தல். மற்றும் 9 பணியாளர்களை அல்லது கீழ்ப்படிந்திருப்பவர்களை ஆதரித்தல் என்பவையாகும். மேற்குறிப்பிட்ட தகுதிகளை பெறாதவனை நாகரீகம் அடைந்தவன் என்று அழைக்க முடியாது. மேலும் பிராமணர்கள், ஆளும் பிரிவினர், வணிகர் பிரிவினர் மற்றும் தொழிலாளர் பிரிவினர் ஆகியோர் வேத இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள அவரவர் கடமைகளுக்கேற்ற சிறந்த தகுதிகளை பெற்றிருக்க வேண்டும். பிராமணர்களுக்கு புலனடக்கம் இன்றியமையாத தகுதியாகும். அதுவே நல்லொழுக்க வாழ்விற்கு அடிப்படையாகும். சட்டபூர்வமான மனைவியுடன் உடலுறவு கொள்வது கூட கட்டுப்படுத்தப்பட வேண்டும். இதனால் குடும்ப கட்டுப்பாடு தானாகவே பின்தொடரும். அறிவுள்ள மனிதன் வேத முறைகளான வாழ்வை பின்பற்றவில்லை என்றால் அவனது சிறந்த தகுதிகளை அவன் தகாத வழியில் உபயோகித்தவனாவான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. முதல்ல நம்ம என்ன படிக்கிறோமோ அதை பிராக்டிஸ் பண்ணணும். ஒருத்தவங்க வாசிக்கும் போது இன்னொருத்தவங்க ஓவர்லேப் பண்ணக்கூடாது. கலாவதி மாதாஜின்னு சொல்லியாச்சு, திருப்பி நீ இல்ல நான் வாசிச்சே ஆவேன்னு நீங்க இது பண்றீங்க. இதை கொஞ்சம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சேஞ்ச் பண்ணிக்கணும் இந்த மாதிரி விஷயங்கள்ல. கலாவதி மாதாஜி வாசிங்க. படிக்க ஆரம்பிச்ச பிறகு அது பொருளுது. நீங்க மொழிபெயர்ப்பு படிச்சுட்டு இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் ஆல்ரெடி பிரபு வாசிச்சுட்டாங்க, அதை நீங்க கவனிக்கல. சரி, அடுத்து இவங்க வாசிங்கன்னா நீங்க விட்டு கொடுக்கணும். சரி, கலாவதி மாதாஜி வாசிங்க அடுத்த பேராகிராஃப். மாதாஜி நான் படிக்கிறதே இல்ல மாதாஜி. நானு இன்னைக்கு நான் அவங்க முடிச்சுட்டாங்கன்னு நான் அதனாலதான் சரி விடுங்க. ஏற்கனவே டைம் நமக்கு கம்மியா இருக்கு, நிறைய பர்பட் இருக்கு. பிரபு மாதாஜி வாசிங்க. கலாவதி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. செகண்ட் பேராகிராஃப். அதாவது வேத இலக்கியங்களை குறிப்பாக ஸ்ரீமத் பாகவதம், பகவத்கீதையும் ஒருவன் நன்கு கற்றுணர வேண்டும். ஞானத்தை பயில்வதற்கு பக்தி தொண்டில் பூரணமாக ஈடுபட்டுள்ள பக்தரை ஒருவர் அணுக வேண்டும். சாஸ்திர விரோதமான செயல்களை அவர் கைவிட வேண்டும். ஒருவன் மது அருந்துபவனாகவோ அல்லது புகை பிடிப்பவனாகவோ இருந்தால் அவன் ஓர் ஆசிரியனாக இருக்க முடியாது. நவீன கல்வி முறையில் ஆசிரியரின் நல்லொழுக்க வாழ்வை மதிப்பிடாமல் அவரது கல்லூரி படிப்பின் தகுதி மட்டுமே கணக்கில் எடுத்து கொள்ளப்படுகிறது. ஆகவே உயர்ந்த அறிவை பல வழிகளில் துஷ்பிரயோகம் செய்வதே கல்வியின் பலனாக அமைந்து விடுகிறது. பிரபுஜி யாராவது வாசிங்க. பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. யாராவது ஒரு பிரபுஜி வாசிங்க. தேர்ட் பேராகிராஃப். பிரபுஜி யாருமே இல்லையா? ஸ்கிரீன் தெரியுதுங்களா? படிக்கணுமா மாதாஜி? ஆளும் பிரிவினர் சாஸ்திரங்களை நன்கு கற்றறிந்தவர்களாக இருக்க வேண்டும். சத்திரியர்கள். தேர்ட் பேராகிராஃப். சத்திரியர்கள் அல்லது வாசிங்க மாதாஜி வாசிங்க. பொருளுரை நிறைய இருக்கு, வாசிங்க. டைம் இல்ல நம்ம கிட்ட. 45 முடிக்கணும். அல்லது ஆட்சி குழு உறுப்பினர்கள் தானம் செய்ய வேண்டும் என்றும், ஆனால் எந்த சந்தர்ப்பத்திலும் தானம் பெறக்கூடாது என்றும் அறிவுறுத்துகின்றனர். நவீன நிர்வாணிகள் சில அரசியல் நிகழ்ச்சிக்காக நன்கொடைகளை வசூலித்தனர். ஆனால் அரசாங்க நிகழ்ச்சிகளின் போது பிரஜைகளுக்கு அவர்கள் தானம் கொடுப்பது இல்லை. இது சாஸ்திரத்திற்கு நேரெதிரானதாகும். ஆனால் பிரிவினர் சாஸ்திரங்களை நன்கு கற்றறிந்தவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் ஆசிரியர்களின் தொழிலை ஏற்கக்கூடாது. அரசாளும் பிரிவினர் பலாத்காரத்தை பிரயோகம் செய்ததை போல ஒரு பிரிவினர் ஆனால் மீனிங்கே மாறிடும். செய்யாததை போல ஒருபோதும் பாசாங்கு செய்யக்கூடாது. இதனால் அவர்கள் நகரத்திற்குத்தான் செல்வார்கள். குருட்சேத்திர போர்கள் நரகத்திற்கு தான் சொல்ல மாதாஜி.
நரகத்திற்குத்தான் செல்வார்கள். குருட்சேத்திர போர்க்களத்தில் பலாத்காரம் வேண்டாம் என்று பின்வாங்கிய அர்ஜுனனை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கடுமையாக கண்டித்தார். அப்பொழுது அவர் அகிம்சை கொள்கையை பின்பற்ற விரும்பிய அர்ஜுனனை பகவான் நாகரீகமடையாத மனிதன் அந்தஸ்திற்கு தாழ்த்தினார். அரசாளும் பிரிவினர் போர்க்கலையில் நன்கு பயிற்சி பெற்றவர்களாக இருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி யாராவது இருக்கீங்களா? வாசிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுதுங்களா? வாசிங்க செல்லகுமார் பிரபு. வாக்குகளின் எண்ணிக்கைகளை மட்டும் கருத்தில் கொண்டு கோழைகளை ஜனாதிபதியின் பதவிக்கு உயர்த்திவிடக் கூடாது. அரசர்கள் அனைவரும் வீர பராக்கிரமசாலிகளாக இருந்தால், எனவே அரசர்களுக்கு அவர்களுக்குரிய உத்தியோகத்தை கடமைகளை நன்கு பயிற்சி அளித்து அரசாட்சி பராமரிக்க வேண்டும். போரில் அரசனோ அல்லது ஜனாதிபதியோ எதிரில் தாக்கப்படாமல் வீடு திரும்பக்கூடாது. பேரளவான காலத்தில் அரசன் போர்க்களை எட்டி கூட பார்ப்பதில்லை. அவன் செயற்கையான முறையில் போரை ஊக்குவித்து நாட்டிற்கு பொய்யான கௌரவத்தை தேடி தருவதில் கை தேர்ந்தவனாக இருக்கிறான். ஆட்சி குழுவின் பிறவில் வணிகர்கள் தொழிலாளர்கள் கூட்டாகவும் மாறிய அரசாங்க இயக்கம் முழுவதும் பழுதடைந்து விடுகிறது. வைசியர்கள் அல்லது வணிகத்துறையினர் போதும் பிரபு. ஹரே கிருஷ்ணா. நேரம் குறைவா இருக்கிறதுனால இந்த பர்பட் நீங்க இதுல இருக்க சாரம் மட்டும் நம்ம பாத்துடலாம், ஏன்னா பெரிய பர்பட். சோ இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன பாக்குறோம்னா, முதல் அத்தியாயம் 9வது முதல் ஸ்கந்தம் 9வது அத்தியாயம் 26வது ஸ்லோகம். 4 வர்ணங்களை பற்றியும் ஒரு வர்ணங்களுடைய செயல்கள் என்னவாக இருக்கணும் அப்படின்றத பிரபுபாதர் ரொம்ப தெளிவா கொடுத்திருக்காரு. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகய சக்ஷுருன்மீலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. नमो विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणी. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण. நம்ம பகவத்கீதை 4வது அத்தியாயம் 13வது ஸ்லோகத்துல பாக்குறோம். இந்த வர்ணாசிரம் மனித சமுதாயம் உய்வு பெறுவதற்காக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் உருவாக்கப்பட்டதான் இந்த வர்ணாசிரம தர்மம் அப்படின்னு பார்ப்போம். வர்ணம் 4 வர்ணம் 4 ஆசிரமம் நமக்கு தெரியும். 4 வர்ணம் என்னென்ன? 4 வர்ணம் யாராவது சொல்லுங்க. 4 வர்ணம் 4 ஆசிரமம் சொல்லுங்க. சூத்ரர், வைசியர், சூத்ரர், பிராமணர், சத்திரியர். சத்திரியர் 4 வர்ணம். 4 ஆசிரமம் பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், சந்நியாசம், வானப்பிரஸ்தம். ஹரே கிருஷ்ணன். சோ இங்க பகவான் அததான் சொல்றாரு. இந்த 4 வர்ணங்களும் ஆசிரமும் பகவானாலேயே ஏற்றப்பட்டது. அவங்களுடைய குணங்களுக்கு ஏற்றார் போலையும் கர்மங்களுக்கு செயல்களுக்கு ஏற்றார் போல அப்படின்னு சொல்றாரு. சோ இங்க பீஷ்மதேவர் கிட்ட யுதிஷ்ட மகாராஜர் எல்லா தர்மத்தை பற்றின ஞானத்தையும் எடுத்துக்கொள்ள வேண்டும்னு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஆசைப்பட்டதுனால இங்க அவர் எல்லா ஞானத்தையும் யுதிஷ்டருக்கு பீஷ்மதேவர் கொடுக்கிறார். சோ இதுல 4 வர்ணங்களை பத்தியும் ஆசிரமத்தை பத்தியும் சொல்றாரு. மெயினா இங்க நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, பிரபுபாதர் ரொம்ப தெளிவா பர்பட்ல கொடுத்திருக்காங்க. அவங்களுடைய ஒவ்வொருத்தருடைய வர்ணத்துல இருக்கவங்களுடைய செய்யக்கூடிய செயல்கள் என்னவாக இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க துறவினால் பௌதிக பந்தத்துல இருந்து விடுபடுறது, இந்த ரினன்சியேஷன் பற்றற்று இருக்கிறதுனால எப்படி இந்த பௌதிக பந்தத்துல இருந்து விடுபடுறது, பற்றோட இருந்தோம் அப்படின்னாக்கா இந்த பௌதிக பந்தத்துல மீண்டும் நாம ஆட்கொள்ளப்படுவோம். அப்ப மீண்டும் பிறப்பு இறப்பு சுழற்சியில நாம மாட்டிக்கிறோம். அது மட்டும் இல்லாம மனிதர்களையும் விலங்குகளையும் வேறுபடுத்தி காட்டுறது என்ன அப்படின்னாக்கா இந்த பக்தி தூண்டு. இல்லைன்னா அவங்களுக்கும் நமக்கும் எந்த வேறுபாடும் இல்லை. அங்கேயும் மீட்டிங், ஈட்டிங், டிஃபெண்டிங், ஸ்லீப்பிங் நடக்குது. நமக்கும் அதேதான் நடக்குது இல்லையா? உறங்குதல், உண்ணுதல், உழைத்தல், அதுக்கப்புறம் பாதுகாத்து கொள்ளுதல்.
சோ அதுல இருந்து நம்மளை வேறுபட்டு காட்டுறது இந்த மனித உடல் எதற்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு பகவானால பக்தி தொண்டு செய்யறதுக்காக. சோ அந்த நோக்கத்தை நாம புரிந்து கொண்டு இந்த பௌதீக பந்தத்துல இருந்து விடுபட்டு, எப்படி விடுபடுறது? கிருஷ்ண உணர்வில் நம்மளுடைய செயல்களை செய்யும் போது நாம பற்றற்று நம்மளுடைய செயல்கள்ல இருக்க முடியும். அதன் மூலமாக இந்த பௌதீக பந்தத்துல இருந்து விடுபட முடியும். சோ மெயினா இங்க வந்து இந்த ஸ்லோகத்துல இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. 4 வர்ணம் 4 ஆசிரமம் எப்படி பற்றற்று நம்மளுடைய செயல்களை செய்யறது, அப்படி செய்யறதுனால இந்த பௌதீக பந்தத்துல இருந்து நாம விடுபட முடியும் அப்படின்றது சொல்லப்பட்டது. வேற ஏதாவது கேள்விகள் கருத்துக்கள் இந்த ஸ்லோகம் சார்ந்ததுன்னா கேட்கலாம். வாஞ்சகல்பதருபேஷ கிருபா சிந்துபேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। गौरव प्रेमानंदे हरि हरि बोल। हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. மாதாஜி சேஃப் சைடுக்கு எல்லாருக்கும் ஒரு நோட் போடுங்க. வந்த உடனே ஷேரிங் எலிஜிபிள் ஃபார் எவ்ரிவன் போட சொல்லுங்க. எதுக்குன்னா மிஸ்டேக்ல வந்து ஹோஸ்ட் நம்மளுக்கு கரண்ட் போச்சு யாருக்காவது ஷிஃப்ட் ஆச்சுன்னா நம்மளால திரும்ப ஹோஸ்ட் ரிவோக் பண்ண முடியாது. எஸ் மதர், அட்லீஸ்ட் ஷேரிங் ஃபார் எவ்ரிவன் என்ற மாதிரி செட்டிங்ஸ்ல பண்ணு. அதுக்கு ஓகே மாதாஜி. மாதாஜி லைவ் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிடுறீங்களா மாதாஜி? நீங்க என்ன ஹோஸ்ட் ஆக்குங்க, நான் பண்றேன். பண்ணிடுறேன். நோ ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ணா. உங்களை ஹோஸ்ட் பண்ணிட்டேன் மாதாஜி. ஜஸ்ட் ஒன் செகண்ட். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी, हरे कृष्णा प्रणाम माताजी। माताजी। हरे कृष्णा माताजी, प्रणाम माताजी। ஹரே கிருஷ்ணா हरे மாதாஜி. हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ண மாதாஜி.